வணக்கம் தமிழ்நாடு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். அண்ணனோட ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது, இப்போ தெரியும். இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த மோட்டாரு கேடாச்சு. இன்னுக்கு 2 வண்டியில் செக் பண்ணிட்டேன், ஓட மாட்டேங்குது. இது கட்டி ரெடி பண்ணலாம். நான் இந்த கல்ஃப் கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் ரெடி பண்ணி தரத்துக்கு கஷ்டங்க. ஆமாம், ஏன்னா இங்கே எதனா தவறு பண்ணிட்டாக்கா நம்மளோட சண்டைக்கு வந்துடுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மாற்றியே கொடுத்துட்றது. இதுலேருந்து ஃப்ரீவீலு, பிரேக் செட்டு பாருங்கள். பிரேக் செட்டு உடஞ்சி போச்சு. இது உள்ளே உடஞ்சிருக்கு. ஃபுல்லாக பாருங்க, இது உள்ளுக்கு உடஞ்சிருக்கு. இப்போது அவன் என்ன சொல்லுவான், நீ தான் உடச்சேன். புரியுங்களா? அந்த மாதிரி இருக்க பொசிஷனுக்கு நாம் அவங்கள்ட்ட எதுவுமே பேச முடியாதுங்க. அதனால் ஒரு புதிய மோட்டர் நேற்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துச்சு. செக்கும் பண்ணிட்டோம், நல்லா போல ஓடிட்டு இருக்குது. இதில் வந்து பிரேக் செட்டுலாம் எடுத்து போட்டேன். ஏதோ உள்ளே இருக்கிற சாதனம் கூட நம்ம கடைசி போட்டு வச்சுக்கோம். ஏன்னா இப்போ எல்லாமே ஃபுல் குருவெல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ இதுலேருந்து நம்ம டயர் டிப் ஏற்றி வண்டியில் செட் பண்ணலாம்னு இருக்கிறேன். ஆமாம், செட் பண்ணிவிட்டு ஃபைனல் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். அப்படியே ஒரு நிமிஷம் வேலையில் இருந்து வந்தேன். இதுக்கு வாலு, டயரு எல்லாம் கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? காற்று அடிக்கிற பைப் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. நம்ம பாருங்க, இதுதான் காற்று அடிக்கிற வாருங்க. ஃபுல்லாக லப்பர் தான், எவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. நல்லா செக் பண்ணிக்கலாம். எதனா கேடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டு பிடிக்க இன்னும் இழக்கிறதுக்கு இருக்கும். பழசு தான், புதுசு போடலை. புதுசு போட்டால் இதெல்லாம் அதில் வரும். அந்த அறிவிக்காரங்க அப்படி பேசுவாங்க நண்பர்களை. இங்கே யார் வேலை செஞ்சானோ கொஞ்சம் சுயநலமா நம்ம புத்தி கூட நம்ம மைண்ட் பண்ணணுங்க. சின்ன மிஸ்டேக் பண்ண விட நம்மளோட சண்டைக்கு வந்துடுவாங்க. இப்போ டயர் ஏற்றுறோம், பார்த்துக்குங்க. என்னடா அது டயர் இவ்வளோ ஸ்ட்ராங் ஆச்சுங்க. ஃப்ரீயாக வந்து உட்கார பொருள் ஏன்டா இவ்வளோ கஷ்டம் கொடுக்குதுங்க. இவ்வளோ டச் ஆகிட்டு இருந்துச்சு. நம்ம இது ஒரு 3 கல் எடுக்கலாங்க. ஏன்னா வயரால் டிஸ்டர்ப் ஆகும். இல்லைனாக்கா ஒரு கேப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பிரச்சனைங்க, இது போட்டுக்கலாம். கேப்பு வந்து போட்டால் சரி, ஒன்றாவது போடலாம். கடவுள் ஒருத்தர் இருக்கிறான், கேட்கணும்னு அவசியம் கிடையாது. பயந்துட்டு வேலை செஞ்சால் எல்லாமே ஆபத்தில் கொண்டு போய் விடும். பயப்படாமல், எந்த ஒரு தொழிலும் பயப்படாமல் செய்யும். ஏற்றாச்சுங்க நண்பர்களே. அடுத்தபடியாக காற்றடிச்சு இதில் செட் பண்ணுறது வரும்.
பிடிக்கல. காற்று பிடிக்கல, ஒன்றும் பிரச்சனை ஆகல. தேரில் பார்த்தியா, ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இருக்குது. ஆயில் தான் வைக்கணும். உங்களுக்கு இதுதான் வைத்தியம். ரெண்டு சைடு ஆயில் போட்டு கொஞ்சம் சிலிப்பாகும் காற்றால், ரொம்ப காற்று பிடிச்சிக்கும். இது கொஞ்சம் சிலிப் ஆச்சுன்னா யாருக்கு பிடிப்பு வந்துடும். பார்க்கலாம். ஆயில் போட்டு வச்சுக்கிறேன். ஆயில் போட்ட பிடிக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்த்துக்கலாம். ஏறும் ஏறல, அதுவும் ஏறலைங்க. பார்த்துருங்க. சுற்றிட்டேன், அது பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்க மாட்டேங்குதுங்க நண்பர்களே, யாரே பிடிக்க மாட்டேங்குது. இந்த பைப்பு வேறு ஸ்ட்ராங்காக பண்ணணும். ஃபிட்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபிட்டிங்லாம் பிடிக்க மாட்டேங்குது. ஃபிட்டிங்லாம் பர்ஃபெக்டாக உண்டு. நான் காற்று பிடிக்க முடியல. இதுக்கு வேற ஆள் வந்தால் தான் நடக்கும் போல இருக்குது. ஒத்திகையாக கண்டுபிடிக்க முடியல. வேலை செய்யலாம். மிஷினை கொண்டு வந்து அதை செட் பண்ணி அடிச்சு பார்க்குறாங்க. காற்று ஏற மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல.
பார்த்து ஏறாப்பா. ஏற மாட்டேங்குது நண்பரே, ரொம்ப டேஞ்சராக இருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே. மைண்டே வேலை செய்ய மாட்டேங்குது. காலங்கத்தால் காற்று பிடிச்சா வேலை முடிக்கலான்னு பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, தொல்லை பண்ணிட்டு இருக்கு இந்த வீடியோவில். நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், காற்று ஏற மாட்டேங்குதுங்க நண்பர்களே.